3 மணிக்கு எழுந்திரிச்சு வந்து பார்த்தேன் படுத்துருந்துச்சு. சரி ஆடு படுத்துருக்குது. அதையும் ரைட் எடுத்து பார்த்துட்டு போய் படுத்து 12 மணிக்கு 4 சத்தம் எடுத்து வைக்கிறேன். ஆடு சத்தம் போடுது. மாதிரியா என்ன இருக்குது ஆடு காட்டு பிடிச்சாலும் கிடையாது. பார்த்தா தெரியாதுன்னா நீங்கள் விட்டு கட்டிங்க. அதுதான் கைக்கு வீட்டுக்கு வந்துச்சு. வசதி தம்பி ஓட்ட படுத்தபடியே தம்பி மூங்கிய தம்பி நேராக வச்ச வாக்கப்படுறது. நல்லா போட்டு பகுதி